ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போதுதான் உனக்கான பணக்கார யோகம் வந்துருச்சு. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு இந்த சாயப்பா நானே உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் உன் கைகளில் அள்ளிக்கிட்டு வந்து சேர்க்க போகிறேன். என் கஜானாவில் இருந்து உனக்கு தேவையான பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன் தங்கமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட துணிஞ்சு முன்னேற கற்றுக்கோ. என்ன நடக்குமோன்னு நீ பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் இந்த சாயப்பா உனக்கு நல்லது தான் நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. உனக்கு நீயே கேள்வி கேட்டு பழகிக்கோ. நம்ம செய்கிறது சரியா தவறா, நம்ம சரியான வழியில் போகிறோமான்ற அந்த சிந்தனையோடு தான் உன் செயல்களை செய்யணும் என் செல்லமே. நீ தப்பு செஞ்சுட்டு அதை மற்றவங்க சொல்லி காட்டி உன்னை குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு முதலாக நீயே சரி எது தவறு எதுங்கிறத புரிந்து செயல்படும் போது வாழ்க்கை ரொம்ப அழகானதாக மாறிடும். உன் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த சாயப்பா தீர்வு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் பிரிக்க முடியாத விஷயங்கள் அல்லவா. இன்பம் வந்தால் சந்தோஷப்படுவதும் துன்பம் வந்தால் வருத்தப்படுவதும் சரி கிடையாது. சாதாரண மனிதர்கள் வேணும்னா துன்பத்தில் கவலைப்படுவாங்க, இன்பம் வரும்போது சந்தோஷத்தில் துள்ளுவாங்க. ஆனால் நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த சாயப்பாவின் பிள்ளையாகிய நீ கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அதை நல்லபடியாக அனுபவித்து கடந்து வந்துடணும் என் செல்லமே. சந்தோஷத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்கணும், துக்கத்தை அமைதியாக கடந்து வந்துடணும். ஏன்னா எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிறது தானே. உன் மனசளவில் மாற்றம் வர்ற வரைக்கும் வாழ்க்கையில் எதுவுமே மாற போகிறதில்ல. நீ தான் உன் மனசுக்குள்ளே நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும். உனக்கு தேவையானதையெல்லாம் சீரமைச்சு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் வாழ்க்கையில் சோர்ந்திருக்கிற இருளை விலக்கி சூரியனை கண்ட பனி போல எல்லா துன்பங்களையும் நான் காணாமல் போக செஞ்சிடறேன். என்னை நம்பி நீ மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோ என் செல்லமே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கேன். நீ மன வலிமையோட அனைத்தையும் தைரியமாக எதிர்த்து நிற்க தயாராகு. சந்தோஷன்றது உன் கையில் தான் இருக்குது. அதை நல்லபடியாக தக்க வச்சுக்கிறதும் நீ தான் முடிவெடுக்கிறதுல தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கைங்கிறது பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நிகழ்ந்தது. அந்த சுவாரஸ்யத்தில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். எந்த நொடியில் வேணும்னாலும் வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும். எதையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம அனைத்தையும் புரிஞ்சு யோசித்து செயல்படு. உன்னை வருத்திக்கிட்டு நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு இந்த சாயப்பா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீணாக போகாது என் செல்லமே. நீ என்கிட்ட கேட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த சாயப்பா நல்லபடியாக உனக்கு நடத்தி தர்றேன். சில விஷயங்கள் உனக்கானதாக இருக்கும்போது அது கண்டிப்பாக உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக நான் விட்டுட மாட்டேன். உனக்கான அனைத்தையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கையை அழகாக்கி உயர்த்தி காட்டுறேன். உன்னுடைய தன்மானம் ஒருபோதும் தோக்காது. உன்னை படைச்ச இந்த சாயப்பா நான் சொல்கிறேன், உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து காட்ட தயாராகு. உன் தன்மானம் தோக்காத அளவுக்கு உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வலிகளையும் உன் வேதனைகளையும் உன் மன கஷ்டங்களையும் சில உறவுகள் புரிஞ்சுக்க மாட்டாங்களேன்னு சொல்லி கவலைப்படாத. யாருக்கு எதை எப்படி புரிய வைக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் இந்த சாயப்பா என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ தைரியமாக இருக்கலாமேன்னு சொல்லமே. யாராவது ஒருவருடைய செயல் உனக்கு பிடிக்காத போது அவங்கள பார்த்து கோவப்படுறதை விட்டுட்டு அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை நீ படிப்படியாக குறைச்சிக்கோ. இனிமே உன் ஆள் மனசில் நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை எல்லாம் நடத்தி கொடுக்கவே இந்த சாயப்பா நான் இருக்கேன். யார் உன்னை காயப்படுத்தினாலும்
நீ அதுக்காக வருத்தப்படாதே என் செல்லமே. உன் மனக்காயங்களை அகற்றி உனக்கு மருந்தாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். யாரையும் பழிவாங்கும் எண்ணம் உனக்கு வேண்டாம். தவறு செய்கிறவங்களை எல்லாம் உன் சாயப்பா நான் பார்த்துக்குவேன் நினச்சி நீ நிம்மதியாக இரு. வாழ்க்கையில் வரக்கூடிய இருளாகிய பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் எப்போதும் இருப்பேன் என் தங்கமே. யாருமே இல்லாமல் தனியாக நிற்கிறோமேன்ற பயம் உனக்கு வேண்டாம். நீ தனியாக நிற்கிறதால தான் நானும் வந்து உனக்கு துணையாக நின்றுக்கிட்டு இருக்கேன். தோல்வியை கண்டு கலங்காதே. எல்லா தோல்விகளையும் உனக்கான வெற்றியாக மாற்றி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு தாமதமும் உனக்கான ஆசீர்வாதங்கள் தான். உன்னை முழுசாக ஆசீர்வதிச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் வானத்தில் பறக்கிற அளவுக்கு வசதிகள் இருந்தாலும் கூட தரையில் இருக்கவும் நீ கற்றுக்கோ. அப்போதுதான் எது உன்னை விட்டு போனாலும் நீ வருத்தப்பட வேண்டி இருக்காதல்லவா. எவ்வளவு வசதி வந்தாலும் எப்போதுமே எளிமையாக இருக்க கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உலகத்தில் வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வேறு வழியே இல்லாத வாழ்க்கையும் இல்லை. எல்லா வழி வேதனைகளையும் கடந்து நீ நல்ல வழியில் பயணம் செய்வதற்கு இந்த சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதத்தோட நீ நினச்சதையெல்லாம் நான் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறேன். சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் உன்னை கை தூக்கி விடுவேன் என் செல்லமே. என்ன நடந்தாலும் அமைதியாக பொறுமையாக மௌனமாக இரு. உன் மௌனம் ஒன்றே மற்றவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த தண்டனையாக இருக்கட்டும். தப்பு செஞ்சவன் உன் மௌனத்தை பார்த்து கதிகலங்கி போகணும். அந்த அளவுக்கு நீ என்ன நினைக்கிறாங்கிறத யாருக்கும் தெரியப்படுத்த வேணாம். தப்பு செய்கிறவங்கள மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் மறுபடியும் அவங்க தப்பு செஞ்சிடாத அளவுக்கு நீ தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு முறை உன்னை ஏமாற்றிட்டு சரி நீ விட்டு கொடுத்து ஏற்றுக்கிட்டீன்னா மறுபடியும் சில பேர் தப்பு செய்ய தயங்க மாட்டாங்க. அப்படினால தான் அப்படிப்பட்டவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருன்னு சொல்கிறேன் என் செல்லமே. ஒரு முறை ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்ச பிறகு மறுபடியும் அவர்கள் மீது நம்பிக்கை அவ்வளவு சுலபமாக வராதல்லவா. அதனால் நீயும் யாரையும் நம்ப வச்சு ஏமாத்திராத. நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அந்த நம்பிக்கை குலைகிறதுக்கு ஒரு நிமிஷம் போதுமல்லவா. யாருடைய நம்பிக்கையும் கெடுக்கும் அளவுக்கு நீ எதையும் செஞ்சிட வேணாம். நீ என்கிட்ட கேட்டதை விட இந்த சாயப்பா உனக்கு மிகச்சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உன்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும், உன் வாழ்க்கையை அழிக்க 1000 பேர் வந்தாலும், உன்னை காப்பாற்ற 1000 கரம் கொண்ட இந்த சாயப்பா வந்து நிற்பேன். அடுத்தவங்க உன்னை உயர்த்தி பேசினாங்கன்னா உனக்குள்ள உடனே ஆணவம் வந்துடக்கூடாது. அடுத்தவங்க உன்னை குறைச்சி பேசும்போது உனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஆதங்கமோ வரக்கூடாது. மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு நீ உன்னை பற்றி என்ன நினைக்கிறேங்கிறத யோசிச்சு உன்னை உயர்வாக நினச்சி வாழ தயாராகு. நீ நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன்னு செல்லமே. உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே என்னுடைய ஆணைப்படி, என் உத்தரவுப்படி, என் கட்டளைப்படி தான் நடக்குது. நீ எதற்காகவும் குழம்ப வேண்டாம். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தான் நினச்சி கடந்து போய்கிட்டே இரு. எதை இழந்தாலும் அதை நினச்சி வருத்தப்படாத. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ இழந்ததை எல்லாம் கண்டிப்பாக வேறொரு வடிவத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் தைரியமாக அதை எதிர்த்து போராடு. அனைத்தையும் உனக்கான நன்மையாக நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ கேட்டது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஆனால் பொறுமையாக இருந்தீனா அதை மிக பெருசாக சிறப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ கற்றுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடம்னா உனக்கான நேரம் வர்ற வரைக்கும் அடுத்தவங்க தர வழியை பொறுத்து கொள்வது தான். நீ எதுக்காகவும் கண்ணீர் வடிக்காதே. உன்னை தப்பாக நினச்சவங்க முன்பாக உன் மதிப்பை உயர்த்தி உன்னை நல்லபடியாக தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாயிரு. எத்தனை முறை உன்னை மற்றவங்க ஏமாத்தினாலும் நீ யாரையும் ஏமாற்ற நினைக்காதே என் தங்கமே. தப்பு செஞ்சவங்க அதுக்குரிய தண்டனையை கண்டிப்பாக அனுபவிப்பாங்கன்னு நினச்சி கடந்து போ. உன் வாழ்க்கையில்
வெற்றிங்கிறது கிடைக்காம போயிடாது, தோல்விங்கிறது நிலையானதும் கிடையாது. தோல்வியை தாண்டி மாபெரும் வெற்றியை இந்த சாயப்பா உனக்கு கொடுக்குறேன். நீ எப்போதும் தைரியமாகவும் துணிவும் கொண்ட பிள்ளையாக இருந்தாலே வாழ்க்கை நல்லா இருக்கும்.